எல்லாருக்கும் வணக்கம். அன்பாக்சிங் வீடியோ ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அன்பாக்சிங் வீடியோ போட்டு பார்க்கலாம். ஹெல்மெட் இதோட விலை வந்து 1800 ரூபா. அமேசானில் வாங்கினது. உள்ளே வந்து கிளாஸ் வர மாதிரி இருக்குது, அதனால தான் இதை செலக்ட் பண்ணி வாங்கினேன். இதில் நிறைய சைஸ் வருது. டேப் வச்சு அளந்து தான் டேப் வச்சு அளந்து அந்த எத்தனை வருது அப்படின்றத நம்ம மென்ஷன் பண்ணி ஆர்டர் பண்ணணும். எடுத்தோடனே ஈஸியாக வருது. இந்த கண்ணாடியும் உள்ளே இருக்க கண்ணாடியையும் நம்ம மேலே ஏற்ற முடியும். கிளாஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அதை உங்களுக்கு எந்த அளவுக்கு கிளியராக தெரியுதுன்னு எனக்கு தெரில. பாருங்கள், இப்போ கிளாஸ் இருக்குது. கிளாஸ் எடுத்தாச்சு. கரெக்டாக ஃபிட் ஆகுது. இதை இப்படி தான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். நல்லா இருக்கு மக்களே. நன்றி, வணக்கம்.